ஹாய் மை ஃபேமிலிஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் லக்கி லைஃப் ஸ்டைல். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரைடேலேருந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. சாட்டர்டே சண்டே குட்டீஸ் 2 பேர்த்துக்கு லீவ் இருக்கிறனால நான் ஹோம்ஒர்க் எதுவுமே பண்ண வைக்க மாட்டேன். நல்லா டிவி பார்ப்பாங்க, விளையாடுவாங்க. டிவியில் ஏதாவது சாங் போட்டு விட்டோம் அப்படின்னா குட்டீஸ் 2 பேருமே நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. சாட்டர்டே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே மழை தூரிக்கிட்டு தான் இருந்தது. வீடியோ எதுவும் எடுக்க முடியல. சண்டே வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. காலையில் குட்டீஸ் 2 பேருமே குளிக்க வச்சு கிளப்பி விட்டாச்சு. குட்டீஸ் 2 பேர்த்துக்குமே டெய்லியுமே அந்த ஸ்கூலுக்கு போகிற டயத்தில் குளிக்க வச்சா தான் அவங்க கரெக்டாக அந்த ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுவாங்க. சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அது கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தயவுசெய்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. டேஸ்ட்டே மாறிடும். நீங்கள் வீட்டில் அரைச்சது இருந்துச்சு அப்படின்னா அது சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்போயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்குறீங்க அப்படின்னா அது சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும். டேஸ்ட்டுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் சேர்த்துக்கோங்க. நான் 1 கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா நல்லா எண்ணெயும் தண்ணியும் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைஸ் பவுடர் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அதை நல்லா சிக்கனில் பெரட்டி ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. சிக்கனுக்கு தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையே இல்லை. சிக்கனில் விடுற தண்ணியே போதுமானதாக இருக்கும். மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். 1/2 டீஸ்பூன் கசகசா ஆல்ரெடி நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அது கூட அரைச்சல் தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 5 போல் முந்திரி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சு அப்படின்னா 2 ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கின சிக்கன் மசாலா கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சைடில் மீன் குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி மீன் குழம்பு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதனால தான் நான் வீடியோ எதுவுமே எடுக்கவே இல்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிக்கன் ஒரு 90% நல்லா குக் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தது சேர்த்து தேவையான அளவு உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொத்தமல்லி தலை தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். நீங்கள் கொத்தமல்லி தலைக்கு பதிலாக நீங்கள் கஸ்தூரி மேதி கூட யூஸ் பண்ணலாம். அதுவுமே டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிக்கன் பிரியாணி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் மல்லித்தூளும் சீரகத்தூளும் மிளகுத்தூளும் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்புத்தூள் 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பட்டை 3 சேர்த்துக்கிறேன். 5 கிராம்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சுருந்தது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு போல் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் 2.5 ஸ்பூன் நல்லெண்ணெயும் 2.5 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். அதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. 4 மீடியம் சைஸ் ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வதங்கி ப்ரௌனிஸாக வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போனதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வெங்காயம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளி எடுக்கணும். அதே மாதிரி 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைஸ் பவுடர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். வேறு எந்த ஸ்பைஸ் பவுடருமே சேர்க்க தேவையில்லை. ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 4 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இது 3/4 கிலோ இருக்கும். நீங்கள் 3/4 கிலோ கறி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா 3/4வாசி வெந்ததுக்கப்புறம் கெட்டியான புளிக்காத தயிர் 1/2 கப் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட தயிர் இல்லை அப்படின்னா கடையில் வாங்கி தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு ஃபைனலாக லெமன் புளிஞ்சு விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு அது கூட நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 2.5 கப் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 கப் எடுக்கிறீங்க அப்படின்னா 4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும்.
தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணும்போது உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு 2 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, ரசம், ஆனியன் ரைத்தா இதுதான் வந்து சண்டே எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். சண்டே வந்து 1:30 வரைக்குமே எனக்கு கிச்சனில் வந்து வேலை இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்கள தூங்க வைக்கிறதுக்குள்ளே டைம் வந்து 3 o'clock ஆயிரும். சாட்டர்டே சண்டே எடுத்த வீடியோவோட ஸ்டாப் ஆயிடுச்சு. 1 வீக்காக மழை வேறு தூரிகிட்டு இருந்தது. குட்டீஸ் 2 பேத்துக்குமே சளி பிடிச்சிருந்தது. அவங்கள பார்க்குறதுக்கே டைம் வந்து கரெக்டாக இருந்தது. வீடியோ எதுவும் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வீக்கு சாட்டர்டேலேருந்து வீடியோ வந்து கண்டினியூ ஆகுது. சாட்டர்டே ஈவினிங் மேலே பெருமாள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிவிட்டு காலையிலேயே வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஈவினிங் 6 o'clock மேலே பாளையம்பட்டியில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். वसुदेवं देवं कन्दुरानूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम्. புரட்டாசி மாதம் யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனசுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுக்குமே. புரட்டாசி மாதம் பிறந்தாலே ஒரு சில வீட்டில் வந்து நான்வெஜ் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. சாட்டர்டே அப்படின்னாலே சுத்தமாக வந்து நான்வெஜ் எப்பயுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் கிடையாது. நான்வெஜ் வந்து எல்லா நாளுமே நல்லா சாப்பிடுவோம். அம்மா வீட்டில் வந்து புரட்டாசி மாதம் வந்து நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த 1 மந்த்துமே வந்து நான்வெஜ் எதுவுமே எடுக்கவும் மாட்டாங்க. அப்பா வந்து வருஷம் பெருமாள் கோயிலுக்கு வந்து மாலை போடுவாங்க. நான் அம்மா வீட்டில் இருந்தேன் அப்படின்னா நானுமே நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து அந்த மாதிரி பழக்கம் எதுவுமே கிடையாது. எல்லா நாளுமே வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம். ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தது, கோயிலுக்கு ஏதாவது மாலை போட்டிருந்தா மட்டும்தான் நான்வெஜ் வந்து எடுக்க மாட்டோம். மற்ற எல்லா நாளுமே வந்து நான்வெஜ் நாங்கள் எப்போ தோணுதோ வந்து எடுத்து சாப்பிட்டுக்குவோம். குட்டீஸ் 2 பேரையும் கூப்பிட்டு வெளியே கிளம்பியாச்சு. பாப்பா வந்து ஐஸ்கிரீம் வேணும் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே வந்தா லக்கி. வந்து பார்த்தா ஐஸ்கிரீமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதில் இல்லாமல் இருந்தது. இல்லைன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. குட்டீஸ் 2 பேரையும் வெளியே கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா ஃபோன் இருந்தால் மட்டும்தான் ஒரு 1/2 hour உட்காருவாங்க. ஃபோன் கொடுக்கல அப்படின்னா எல்லா இடத்துக்கும் ஓடிட்டு அதை இதை எடுத்து போட்டுட்ருப்பாங்க. அதனாலேயே வெளியே வர்றதுக்கே எனக்கு பயமாக இருக்கும். அவங்கள பார்க்குறதுக்கே வந்து நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். பாப்பா 2 பேருமே அவங்க டாடியை வந்து தொந்தரவு பண்ணவே மாட்டாங்க. வெளியே வந்தால் என்ன தான் போட்டு அது வேணும் இது வேணும் அது வாங்கி கொடுங்க அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் 2 பேரும் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்க டாடியை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்கள பார்க்குறது, நம்ம சாப்பாடு கொடுக்குறது, தூங்க வைக்கிறது, அவங்கள கேர் பண்ணிக்கிறது எல்லாமே நம்ம தான் கேர் பண்ணிக்குவோம். ஆனால் யார் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எனக்கு டாடி தான் பிடிக்கும்னு 2 பேருமே சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா வீட்லேயுமே அப்படி தான்.
பொண் குழந்தைங்க மேக்ஸிமம் அம்மா விட அப்பா தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயுமே அப்படி தான். என்ன கேட்டால் கூட நான் எங்கள் அம்மா விட எங்கள் அப்பா தான் ரொம்ப பிடிக்கும் நானுமே சொல்லுவேன். குட்டீஸ் 2 பேத்துக்கு இட்லி வாங்கி கொடுத்துட்டு நானும் ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி தான் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பாப்பா 2 பேருமே என்னை விளையாட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே சத்யா கடைக்கு வந்து பாப்பா 2 பேரையும் ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. எல்லாருக்குமே ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். வீட்டில் வந்து காலையிலேருந்தே ஒரே க்ளீனிங் ஒர்க்கு தான் பார்த்துட்ருந்தோம். க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் ஒரு 6 மேலே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கடைக்கு கிளம்பி வந்தாச்சு ஃபேமிலியோட. குட்டீஸ் 2 பேருமே பயங்கரமாக சேட்டை செய்வாங்க. கடைக்கு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து மாற்றி மாற்றி வச்சுருவாங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு நோட்டு ஒரு பென் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பாட்டில் அழகாக உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்க. யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. லக்கி வந்து சேட்டை பண்ண மாட்டாங்க. தனுஷா குட்டி என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்துட்டு அப்படியே பண்ணாதான் லக்கியுமே சேட்டை பண்ணுவாள். தனுஷா அமைதியாக உட்காந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா லக்கி அமைதியாக ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பா. தனுஷா குட்டி எந்திரிச்சு சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு அப்படியே இவங்களுமே பண்ணுவாங்க. சேட்டை பயங்கரமாக பண்ணுவாங்க. 2 பேரையும் வச்சுட்டு நம்மளால் மேனேஜ் பண்ணவே முடியாது. அதனால தான் அவங்க டாடி வந்து கடைக்கு கூப்பிட்டுட்டு வர மாட்டாங்க. காலையிலேருந்தே என்னோடய ஹஸ்பண்டும் மாமாவும் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் வர்றதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்ற மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. மண்டே ஈவினிங் நைட்டு ஃபுல்லாக லக்கிக்கு உடம்பு சரியில்லை. ஒரே வாமிட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. மண்டே ஸ்கூலுக்கும் போகல, பாப்பா வீட்டில் தான் இருந்தாங்க. ஈவினிங் போல் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிவிட்டு வந்தோம். நாங்கள் பார்க்குற டாக்டர் வந்து லீவில் இருந்தனால ஹாஸ்பிட்டல் போக முடியும். ரொம்ப டயர்டாக இருந்தாங்க லக்கி. சரி எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி நகரில் வந்து பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் பிரிஸ்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே கூப்பிட்டு வந்துருந்தோம். பார்த்து எனக்கே பயமா இருக்கு. கரடி கரடி கரடியை பார்த்தா பயமா கிடக்கு.
ஒரு 1/2 hour தான் அங்கே இருந்திருப்போம். ரொம்ப சிறப்பாலாம் ஒன்றும் இல்லை. குட்டீஸை மட்டும் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. டைம் வந்து 7:30க்கு மேலே ஆகிடுச்சு. பாப்பா 2 பேத்துக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். குட்டீஸ் 2 பேத்துக்கும் இட்லி வாங்கி கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி தான் சாப்பிட்டாங்க. நான் தோசை சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். குட்டீஸ் 2 பேருமே நல்லா தூங்கிட்டாங்க. போகிற வழியிலேயும் தூங்கிட்டு வீட்டுக்கு போனோடனே எந்திரிச்சிட்டாங்க. ஒரு 9:30 வரைக்கும் நல்லா 2 பேரும் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குனாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.